ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ mobcup வெப்சைட் பற்றி உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த வெப்சைட்டில் நமக்கு பிடிச்ச எந்த ரிங்டோன் வேணாலும் நாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நமக்கு பிடிச்ச பழைய ஓல்டு மூவிஸில் உள்ள ரிங்டோன்ஸில் இருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த மூவிஸோட ரிங்டோன்ஸ் வரைக்கும் இதில் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எத்தனை பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஆப்ஷனும் இதில் காமிக்குது. இது போக நமக்கு வடிவேல் சாரோட ஃபேமஸ் டயலாக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது கூட இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சிலவங்க மீம் கிரியேட் பண்ணுறவங்க, சில வீடியோஸ்லாம் கலாய்க்கிற மாதிரி வடிவேல் சாரோட மீம்ஸ் எல்லாம் டயலாக்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த ஆப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நமக்கு பிடிச்ச ஹீரோஸோட பிஜிஎம் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஹீரோஸோட பிஜிஎம் பிடிக்குதோ அதிலெல்லாம் நீங்கள் இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம 90s கிட்ஸோட ஃபேவரட் பிஜிஎம், ரிங்டோன் எது வேணாலும் இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது பர்சனல் ரிவ்யூ தான். இது வெப்சைட் மட்டும் இல்லாமல் நமக்கு ஆப் அவுட்டும் இருக்குது. நீங்கள் ஆப்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம வில்லன்ஸோட டயலாக்ஸ் எல்லாம் கூட இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அவங்களோட பிஜிஎம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, ராட்சசன் மூவிகளோட அந்த பிஜிஎம் எல்லாம் காமிக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த மூவி கர்ணன் மூவி, அதில் இருக்க ரிங்டோனும் இதில் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஆப் தான். யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். எல்லாமே ஈஸியாக தான் இருக்குதுல. ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.